இப்ப விளையாட்ட நான் முடிக்கிறேன். சீக்கிரம் ஆகட்டும், காலையில பான்வேல் போகணும். நான் எப்பவும் ஜெயிக்க போற பார்ட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். இவனை நம்ம கூட கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. எங்க கூட இருந்து எங்களுக்கே குழி பறிச்சிட்டல நீ. நீ எதுக்காக இப்படி பண்ண? ஏன்னா எனக்கு உறுதியா தெரியுது இவன் என்ன தூக்கி போட்டு அடிக்க போறான்னு. ஓரம் போங்க. இவன் சோழிய நான் முடிக்கிறேன். அப்படிதான் புரியுது. தட்டி தூக்கு. கவுத்துருவோம் போல இருக்கு. என்னங்கடா விட்டா எங்க அண்ணனை ஓவரா டார்ச்சர் பண்றீங்க? அது சரி. வழக்கம் போல அவன் கட்சி மாறிட்டான் குவாண்டா. அரசியல்வாதிகளை விட அநியாயத்துக்கு மோசமா இருக்கானே. நீ எங்க கட்சி புரிபுரி? வாய மூடு. எப்பவுமே என்னோட கட்சி ஜெயிக்கிறவங்க கட்சி மட்டும்தான். அம்மா!